ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியான சிக்கன் சூப் பார்க்கலாம். தேவையான அளவு சிக்கன் எடுத்துக்கலாம். நான் சிக்கன் பீசஸ்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கும்போது நமக்கு சூப்போடு எடுத்து கடித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா எலும்பு துண்டுகள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். அதோட சிக்கனையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் 2 பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை கூடவே தனியாத்தூள் 2 ஸ்பூன், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. இப்போது இந்த இஞ்சி பூண்டை நம்ம தட்டி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளினா 2 கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகு ஜீரகத்தை தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மல் நம்ம சன்ஃப்ளவரோ இல்லாட்டி நல்லெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய். இப்போது இது வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறது சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் இந்த சிக்கன் வேகட்டும். நல்லா வதங்கி வேகணும். பார்த்திங்கன்னா அதில் இருக்க தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வந்தால் போதும். லைட்டாக அதில் இருக்க தண்ணியிலே வதக்கி எடுத்துடணும். பாருங்கள், பீஸ்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க தனியா, ஜீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது கூட நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சிக்கனும் தண்ணியும் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தண்ணி சேர்த்துருக்கிறதுக்குனால நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சிடலாம். இப்போ 3 விசில் நம்மளோட சிக்கன் சூப் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இது கூட மல்லி இலை தூவிட்டு நம்ம சூப் இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொண்டைக்கு இதெல்லாம் குடித்தோன்னா நமக்கு இருமல் அதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குடிக்கும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே தொண்டையெல்லாம் சூப்பராக சுகமாக இருக்கும். இந்த மழை டைம்லலாம் வச்சு குடித்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இதை செஞ்சு கேட்பாங்க. நமக்கு நிறைய சிக்கன் தேவைன்னு இல்லை, இருக்கிற சிக்கன் வச்சு நம்ம இந்த மாதிரி சூப்பராக செய்யலாம். பாருங்கள், உங்களுக்கும் இந்த சிக்கன் சூப் ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.